நான் ஹெட்ஃபோன் வேணும். இந்தாப்பா. என்னன்னா ஹெட்ஃபோன் கேட்டா ஸ்பீக்கர் தரீங்க? லேய், உங்க ஊர்ல இது பேர் ஸ்பீக்கராடா? அண்ணே மொபைல் பேக் கேஸ் வேணுண்ணே. இந்தாப்பா. இது பேக் கேஸ் ஆனா அப்ப அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேரு டெம்பர் கிளாஸ்பா. ரீசார்ஜ் பண்ணுண்ணா. இந்தாப்பா பண்ணிக்கோ. தேங்க்ஸ்ண்ணா. என்னன்னா எல்லாம் தப்பு தப்பா நடக்குது. இதுக்கெல்லாம் எங்க ஊர்ல பேரே வேற. என்னடா சொல்ற? நீ சொல்றதெல்லாம் பார்த்தா ஏதோ மல்டிவர்ஸ்குள்ள மாறி வந்துட்ட போல. மல்டிவர்ஸ்னா? மல்டிவர்ஸ்னா உனக்கு தெரிஞ்சவங்களாம் இங்க இருப்பாங்க. ஆனா இங்க இருக்க பொருள் ரேட்டு அது மட்டும் வேற வேறையா இருக்கும். அப்படியா? இப்போ ஐஃபோன் கிடைக்குமாண்ணா? எவ்வளோண்ணா? இருக்கே 25,000 ரூபா. அப்ப எனக்கு ஒன்று தரீங்களா? வேணுமா? இங்கே வெயிட் பண்ணி வந்துடுறேன். பாஸ், மல்டிவர்ஸ் சொல்லி ஒருத்தனை ஏமாத்தி வச்சிருக்கேன். ஆனா அவன் ஐஃபோன் கேட்குறான் பாஸ். ஆண்ட்ராய்ட் ஃபோன் எதாவது இருக்கா? இருக்கு பாஸ். செகண்ட்ஸ் ஃபோன் ஒன்று இருக்கு. அதான் கொடு. ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிட்டோன்னு வை. அப்படியே ஐஃபோனில் வர மாதிரி ஆப்ஸு, ஆப் லைப்ரரி, கண்ட்ரோல் பேனல்னு எல்லாமே வரும். இந்தா. ஓகே பாஸ், சூப்பர். இந்தாப்பா. என்னண்ணா உள்ள பார்க்க ஐஃபோன் மாதிரி இருக்கு, வெளியே பார்த்தா ஆண்ட்ராய்டு மாதிரி இருக்கு. அது புரிஞ்சிருச்சு, மல்டிவர்ஸ் தானே? கரெக்ட். பங்கப்பிரி. இந்தா இந்தா. அண்ணே, இதில் என்ன காந்திஜிக்கு பதில் நேதாஜி இருக்காரு? என்னடா சொல்ற? அப்போ உண்மையாவே அவன் ஆல்டர் யூனிவர்ஸ்ல தான் வந்திருக்கானா?